இந்த அழகான காட்டில் சிட்டி என்ற வெள்ளை முயல் வாழ்கிறது. காட்டுக்குள்ள நமது சிட்டி உற்சாகமாக ஓடுகிறது. கற்களை தாண்டி குகுப்புதிருக்கிறது. மாலை நேரம். வானம் மெதுவாக ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறமாக மாறுகிறது. நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே வெள்ளை குட்டில் பொழுதுகே. நானும் ஒரு நட்சத்திரத்தை தொடர்ந்து நினைக்கிறேன். ஒரு சிறிய அமைதியான குளம். குளத்தின் நீரில் அழாய் பிரதிபலிக்கின்ற. அது வியப்புடன் பார்த்தது. நட்சத்திரங்கள் அங்கே பிரதிபலித்தன. இருகில் புரிதல் இயற்பியது அதன் ஒளியியல். நட்சத்திரத்தின் அழகு பூமியிலும் இருக்கிறது. ஞானம் சொன்னது போல நீரில் பிரதிபலித்த நட்சத்திரங்கள் பூமியை அந்த அழகை நோக்கி குதித்தது. அடுத்த நாள் காலை குட்டி வெள்ளை முயல் குடில் அருகே அம்மா வெள்ளை முயல் நிற்கிறாள். சிட்டி அம்மாவின் வார்த்தைகளை கவனிக்காமல் காட்டுக்குள் வேகமாக ஓடுகிறது. மரங்கள் அடர்த்தியாகி பாதை குறுகியதாக மாறுகிறது. வழியில் ஒரு ஆமை மெதுவாக நடந்து செல்கிறது. ஆமை நிறுத்து, நான் உன்னை முந்த போறேன். நான் மிக வேகமாக ஓடுவேன். வெள்ளை முயல் சிட்டி சிரித்துக் கொண்டே ஆமையை விட்டு வேகமாக பொறிச்சது. தெளிவாக நகரது. மெதுவா போனாலும் இலக்கை அடைவேன். காடு அடர்த்தியாகி இருட்டு சூழ ஆரம்பிக்கிறது. வெள்ளை முயல் சிட்டி வழி தெரியாமல் நிற்கிறது. அதன் முகத் பயம் மறுமது. அந்த இருட்டில் ஒரு மின்மினி பூச்சி ஒளிர்ந்து தோன்றுகிறது. சிறிய மந்திர ஒளிட மின்மினி தோதி. மின்மினி பூச்சி சிட்டி வெள்ளை முயலை அழைத்துக் கொண்டு இருட்டான காட்டில் பயணம் செய்கிறது. வெள்ளை அம்மா முயல் அங்கு வந்து வெள்ளை குட்டி முயல் சிட்டியை அன்காப்பறுபட்டு நினைக்கிறாள். சிட்டிக்கே, வாழ்க்கையில நாம் எதிர்கொள்ள முறையும் கொண்டால் அன்பே சமைக்க முடியும். அம்மா வெள்ளை முயல் சிரித்துக் கொண்டே வெள்ளை குட்டி முயற்சிக்கு அறிவுரை கூறுகிறது. ஐயோ, நான் தவறு செய்வேன் என்று சொல்லி சிட்டி தன் தலையை ஆட்டுகிறாள். தன் மனமாற்றத்தை காட்டினார். இறுதி காட்சி. வெள்ளை முயல் குச்சிட்டி காடும் பிரகதியாக விளையாடுகிறது.